ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்குமே நெஞ்சு சளி வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை வந்துட்டு குறைக்கிறதுக்கான கஷாயம் வந்து ரெடி பண்ணலாம். அது வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு நான் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு 10 நல்ல மிளகு எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு இப்போ லைட்டாக பவுடர் பண்ணிக்கலாம். ஒன்று பாதியாக நல்லா பொடிச்சிக்கிட்டால் போதும். அப்புறமா வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நம்ம பெருவிரல் சைஸ் அளவுக்கு ஒரு துண்டு இஞ்சி வந்து தோல் சீவி அதையும் கொஞ்சமாக தட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, நான் வந்துட்டு இஞ்சி வந்து தோல் சீவிட்டு லைட்டாக தட்டிக்கிறேன், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கொதிக்க வச்சு தான் நம்ம எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால இதை வந்து லைட்டாக தட்டி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ வந்துட்டு நம்ம இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேவையானதுன்னு பார்த்தோன்னா, ஒரு கொஞ்சமாக ஒரு பெரிய இலையா இருந்தால் ஒரு 4, 5 கற்பூரவள்ளி இலை, 2 வெத்தலை காம்பு கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா துளசி இலை. இவ்வளவுதான். நம்ம வந்து இந்த பக்கமாக பார்த்தோம் அப்படின்னா இஞ்சி துண்டு தட்டி வச்சுருக்கோம். அப்புறமா ஜீரகம், நல்ல மிளகு, இது இவ்வளவும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். வாங்க இப்போ வந்துட்டு கஷாயம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் 1 கப் அளவு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். கற்பூரவள்ளி இலைய வந்துட்டு இந்த மாதிரி லைட்டாக பிச்சு போட்டுக்கலாம். அப்புறமா துளசி இலையை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா இந்த வந்து வெத்தலையை வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக பிச்சு போட்டுக்கேன். அப்புறமா வந்து இஞ்சி துண்டு, அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பவுடர், ஜீரகம், அப்புறமா நல்ல மிளகு பவுடரை அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இதோட வந்துட்டு நான் வந்து இப்போது பெரியவங்களுக்கு தான் எங்களுக்கு தான் நான் எடுக்கிறேன் அப்படிங்கிறதுனால ஒரு 150 ml நான் ரெடி பண்ண போகிறேன். ஸோ ஒரு 300 ml அளவு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இது வந்து நம்ம 150 ml வர அளவுக்கு நம்ம சுண்டை காய்ச்சிக்கலாம். இது வந்து கொதி வந்ததுக்கப்புறமா சிம்மில் போட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா சுண்டை காய்ஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃபில்டர் பண்ணி. ஆக்சுவலாக நெஞ்சு சளி வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்தும். நைட்டு தூங்க முடியாது. கோல்ட் ஆகிடுச்சிதுன்னா ரொம்பவே மூக்கடைப்பாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த கஷாயம் வச்சு குடித்தோம் அப்படின்னா சளி வந்துட்டு நமக்கு மோஷன் வழியாக அப்படியே கரைஞ்சி போயிடும். இதனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வயிற்று சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கூட இதனால் குறைஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா, கோல்டாக இருக்கிற டைமில் நைட் டைமில் நம்ம வந்து குடிச்சிட்டு படுத்தோம் அப்படின்னா காலையில் நமக்கு நல்லா ஒரு ரிலீஃபாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த கஷாயம் வந்துட்டு பசங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் நம்ம வந்துட்டு கொஞ்சமாக ஒரு 5 ml அளவுக்கு நைட் டைம் கொடுக்கலாம். அதே கொஞ்சம் பெரிய குழந்தைங்க அப்படின்னா ஒரு 10 ml அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். பெரியவங்க வந்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு குடிக்கலாம். ஆக்சுவலாக இந்த கப் வந்துட்டு 200 ml பிடிக்கும். நான் வந்துட்டு 150 ml அளவு வர்ற மாதிரி நான் காய்ச்சி எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு நம்ம அந்த இலை எல்லாத்தையுமே நல்லா பிழிஞ்சு சாறு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இதை வந்துட்டு சுண்டை காய்ச்சினதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த இலையும் இதோட சேர்த்து போட்டுட்டு அப்புறமா நல்லா பிழிஞ்சு எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக எனக்கு 150 ml வந்தது சாறு. நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு 5 ml வச்சு கொடுக்கலாம். அதாவது 1 இயர் மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து 5 ml கொடுக்கலாம். அதோட கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அளவு கூடுதலாக கொடுக்கலாம். இது நம்ம வீட்டில் செய்கிறது அப்படிங்கிறதுனால எந்த சைடு எஃபெக்டும் இருக்காது. ஸோ பயப்படாமல் கொடுக்கலாம். எந்த பிரச்சனையும் வராது. பெரியவங்க வந்து 1/4 கப் அளவு எடுத்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நல்ல ரிலீஃப் இருக்கும். நெஞ்சு சளி பிரச்சனைக்கு ரொம்பவே நல்ல ஒரு ரெமெடி அப்படின்னா இதை சொல்லலாம். அப்படியே மோஷன் வழியாக எல்லா சளியும் வெளியே போயிடும். ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிது அப்படின்னா ரொம்பவே கஷ்டப்படுத்துவாங்க. அவங்களும் பாவம் என்ன பண்ணுவாங்க, மூக்கு ஒழுகும், அப்புறமா சாப்பிட பிடிக்காது, டேஸ்ட் எதுவும் இருக்காது. தலை வேறு பாரமாக இருந்தால் கூட அவங்களுக்கு சொல்ல தெரியாது இல்லையா? அந்த மாதிரி டைமில் நம்ம தான் கேர் பண்ணி பார்த்துக்கணும். கோல்டு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ மருந்து வாங்கி கொடுத்தாலும் நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி கஷாயம் ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாக அவங்களுக்கு க்யூர் ஆகும். அவங்களோட கண்டிஷன் பொறுத்து நம்ம மார்னிங் டைமில் ஹாஸ்பிட்டலில் மெடிசின் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னாலும் நைட் டைமில் வந்துட்டு இந்த மாதிரி கஷாயம் கொடுத்துட்டு அப்புறமா விக்ஸு அந்த மாதிரி எதுனா
யூஸ் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.